ராகவன் தான் தப்பு செஞ்சார் அப்படின்னு சொல்லிட்டு மகா கண்டுபிடிக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் ராகவனும் வந்து சூர்யாவும் பேசிகிட்டு இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜ் பார்த்து எல்லா விஷயத்தையுமே வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. அடுத்து வந்து சூர்யா வந்து பழி ஏற்றுக்கினாரு ராகவனுக்காக அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிச்ச மகா ராகவன் கிட்டே வந்து இந்த விஷயத்தை பற்றி கேட்குறாங்க. அதுக்கு ராகவன் மன்னிப்பும் கேட்குறாரு. இந்த சூழ்நிலை மகா வந்து எப்படியாவது அழகியோட அம்மாவை கண்டுபிடிச்சிட்டா அந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறாங்க. இங்கே என்ன பண்ணுறாங்க, அழகியோட அம்மாவை கண்டுபிடிக்க நிறைய வழிகளை முயற்சி பண்ணுறாங்க. கடைசியாக ஒரு வீட்டில் வந்து அழகியோட அம்மா இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்ட போய் கேட்குறாங்க, எதனால் இப்படிலாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோன்னே, நான் காசுக்காக தான் இப்படிலாம் பண்ணேன், அவருக்கு எனக்கு குழந்தையெல்லாம் கிடையாது, அந்த குழந்தைய நான் வந்து ஆசிரமத்தை தான் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு விஷயத்த சொல்கிறாங்க. அதை கேட்டு மகா அதிர்ச்சி அடைகிறாங்க. வீட்டுக்கு வந்து எல்லா உண்மையும் சொல்லு அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே அவங்க வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து மாற்றி சொல்லிடுறாங்க, சூர்யாவுக்கும் எனக்கும் பிறந்தது தான் அந்த குழந்தை, சூர்யா இவ்வளோ நாள் என்னை மறைச்சி வச்சுருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பல்ட்டி அடித்து சொல்லிடுறாங்க. அதை கேட்ட மகா எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த சூழலில் அவங்கள அமைச்சது வந்து சித்ரா தான் அப்படின்ற உண்மையும் தெரிய வருது மகாவுக்கு. அதனால் சித்ரா கிட்ட சொல்கிறாங்க, உங்கள் ஆட்டோலாம் கொஞ்ச நாள் கண்டிப்பாக வந்து போயிடும், அந்த பொண்ணு எப்படியாவது நான் வீட்டை விட்டு துரத்துனா இல்லையா பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மகா வந்து சவால் போயிடுறாங்க. இங்கே என்ன பண்ணுறாங்க, மகா ஒரு விஷயம் யோசிக்கிறாங்க, இவ்வளோ நாள் வந்து அழகியோட அம்மா ஏன் வரல, ஏன் வந்து அழகியை மட்டும் அமைச்சாங்க, அந்த விஷயத்தை முதல்ல நம்ம கண்டுபிடிப்போம், அப்புறமா இவ்வளோ பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. இந்த சூழ்நிலையில் அழகியோட அம்மாவை தேடி என்ன பண்ணுறாங்க, நிறைய விஷயங்களை வந்து முயற்சி பண்ணிகிட்ருக்காங்க, தேடி போயிட்டுருக்காங்க. இங்கே என்ன பண்ணுற ராஜலட்சுமி வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க, இந்த மாதிரி சூர்யாவுக்கும் வந்து அழகியோட அம்மாவுக்கும் வந்து நம்ம கல்யாணம் பண்ணி வச்சுட்டா இந்த பிரச்சனை தீந்துரும், அதுக்கு முதல்ல வந்து மகா இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. அதன்படி வந்து எல்லாரையும் வந்து கூப்பிட்டு வந்து நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன்றாங்க. அதை கேட்டு எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன முடிவு அப்படின்னு வக்கீல் வராரு. வக்கீல் வந்து ஒரு பத்திரத்தை கொடுக்குறாரு. அதை பார்த்துட்டு எல்லாரும் எதுக்காக இந்த பத்திரம் அப்படின்றாங்க. இது வந்து விவாகரத்து பத்திரம், டைவர்ஸ் பேப்பர் அப்படின்றாங்க. அதை கேட்டு எல்லாம் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னோடனே, சூர்யாவுக்கும் மகாவுக்கும் உண்டான டைவர்ஸ் பேப்பர், இந்த பேப்பரில் 2 பேர் சைன் போட்டாங்க, மியூச்சுவலாக பிரிஞ்சிடலாம், அதுக்கப்புறம் சூர்யா வந்து இந்த அழகியோட அம்மாவை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு தாத்தா பாட்டி அங்கே இருக்கும் எல்லாருமே அதிர்ச்சி, மகா சூர்யா எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இங்கே ராகவனால் தாங்கிக்கவே முடியல. இதை யாரை கேட்டு இந்த முடிவு எடுத்து, நீ எப்படி இந்த முடிவு எடுக்கலாம், இங்கே பாருங்கள் நான் நல்ல முடிவு தான் எடுத்திருக்கேன், சூர்யா கண்டிப்பாக மகா கூட வாழவே வாழலை, ஆனால் இந்த பொண்ணு கூட சூர்யா வாழ்ந்திருக்கான் அப்படின்னு கொடுக்கு, இந்த பொண்ணு தானே பொண்டாட்டியாக இருக்கிறதுக்கு கரெக்டு, அப்போ மகா எதுக்கு, மகாவை வந்து சூர்யாவுக்கும் சம்மந்தமே இல்லாத போது எதுக்காக 2 பேர் சேர்ந்து வாழணும், ஊர் உலகத்துக்காக சேர்ந்து வாழ்கிறதோட அவங்களுக்குள்ள ஒரு பரஸ்பர அன்பு இருக்கணும், காதல் இருக்கணும், 2மே இல்லாத வாழ்க்கை மகாவுக்கு எதுக்கு, நான் இதை மகாவுக்கும் நல்லது தான் பண்ணியிருக்கேன், சூர்யாவுக்கும் நல்லது தான் பண்ணியிருக்கேன், அதனால் 2 பேருக்கு டைவர்ஸ் ஆகிடுச்சுன்னா வந்து அந்த பொண்ணு வந்து மகா வந்து அமைச்சிட்டு அந்த பொண்ணு சூர்யாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், அதுக்கப்புறம் அந்த பொண்ணு தான் இந்த வீட்டோட மருமக அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை கேட்டு தாங்கிக்கவே முடியல வந்து மகாவளையும் சூர்யாவளையும் அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க சித்ரா. அப்பா சூப்பரான முடிவு, இன்றைக்கி தான் ரொம்ப நல்ல முடிவு எடுத்திருக்கீங்க, உண்மையிலேயே நல்ல முடிவு, கரெக்டான முடிவு அப்படின்னு பாராட்டுறாங்க. அதை பார்த்துட்டு அப்படியே டென்ஷன் ஆகிடுறாங்க நம்ம ஐஸ்வர்யா. நீங்கள் அமைதியாக இருக்கீங்களா, உங்களை யாரும் இங்கே கேட்கல அப்படின்றாங்க ஐஸ்வர்யா. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, என் தங்கச்சிக்கு அநியாயம் நடக்கிறதுக்கு நான் விட மாட்டேன் அப்படின்றாங்க. உடனே வந்து மகா சொல்கிறாங்க, நீ அமைதியாக இருக்கா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றாங்க. உடனே வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பாட்டியும் தாத்தாவும் செம்ம டென்ஷன் ஆகிடுறாங்க. யாரை கேட்டு இந்த முடிவு எடுத்த, எப்படி நீ எடுக்கலாம் இந்த முடிவு அப்படின்றாங்க. இங்கே பாருங்கள், நான் எல்லாத்துக்கும் நல்ல முடிவு தான் எடுத்திருக்கேன், இதுதான் என்னோட முடிவு, கண்டிப்பாக இந்த முடிவுக்கு எல்லாரும் ஒத்துழைச்சி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை கேட்டு மகா அப்படியே வந்து அதிர்ச்சி அடிக்கிறாங்க. சூர்யாவுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ராகவன் வந்து செமைய டென்ஷன் ஆகிறாரு. இங்கே பாரு ராஜலட்சுமி, இஷ்டத்துக்கெலாம் முடிவு பண்ண முடியாது, இங்கே பார், அதுக்காக மகாவுக்கு வந்து துரோகம் பண்ண முடியுமா, மகா பாவம் இல்லையா, நான் அதுக்காக தானே சொல்கிறேன், மகா நல்லபடி வாழ்க்கை அமையும், அவளுக்கும் ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும், அதுக்காக தான் நான் சொல்கிறேன், எதுக்காக சூர்யாவுக்கு வந்து ஒரு ஒப்புக்கு ஒரு ஒய்ஃபாக இருக்கணும், அதுக்கு உண்மையான ஒய்ஃபாக வந்து அந்த பொண்ணு இருந்துட்டு போகிறா, நம்ம குடும்ப வாரிசையும் வந்து அவள் சுமந்துருக்கால, எல்லாம் கரெக்டு தான், நான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் வந்து சூர்யாவோட மனசில் என்ன இருக்குது, மகாவோட மனசில் என்ன இருக்குதுன்னு தெரியாமல் நீயே முடிவு இருக்குது, தப்பு இல்லை ராஜலட்சுமி அப்படின்னோடனே, இங்கே பாருங்கள், நான் நல்ல விஷயம் தான் பண்ணியிருக்கேன், எல்லாருக்கும் வந்து நான் சொல்லிட்டேன், இதுதான் என்னோட முடிவு, சீக்கிரமாக 2 பேருமே டைவர்ஸ் பேப்பரில் சைன் பண்ணி கொடுக்க சொல்லுங்கள், உடனே ப்ரொசீஜர் ஆரம்பிக்கணும் அப்படின்னோடனே அப்படியே அதிர்ச்சி அடைகிறாங்க எல்லாருமே. சூர்யா வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிக்கிறாரு. ராகவன் வந்து இது நடக்கவே கூடாது, என்ன இப்படி ராஜலட்சுமி இந்த மாதிரி முடிவு எடுத்திருக்கா, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி தவிக்கிறாங்க. உடனே தாத்தா பாட்டி நிறுத்திரியா ராஜலட்சுமி அப்படின்றாங்க. அப்படியே அதிர்ச்சி அடைகிறாங்க ராஜலட்சுமி. இங்கே பார், நீ வந்து அந்த பொண்ணுக்கு நல்லது பண்ணுற, உன் பிள்ளைக்கு நல்லது பண்ணுறேன்னு சொல்லிட்டு எதுவும் பாவமே அறியாத நம்ம வந்து மருமகளை வந்து நீ இப்படி பண்ணுறது ரொம்ப பெரிய தப்பு, நான் மகாக்கு அநியாயம் நடக்க நான் விடவே மாட்டேன் அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. இங்கே பார், எக்கார கொண்டும் சரி, மகா தான் இந்த வீட்டு மருமக, அது எக்கார கொண்டும் மாறாது அப்படின்றாரு.